Hello, welcome back. As you know, I'm a psychology student. இன்னைக்கான வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் கிளியராக சொல்லணும்னு நினைக்கிறேன். திஸ் வீடியோ இஸ் நாட் ஃபார் எவ்ரி ஒன். ஏன் சொல்கிறேன்னா, இஃப் யூ லைக் சிம்பிள் கோட்ஸ் அந்த ஒன்லைன் மோட்டிவேஷன் அந்த மாதிரி வந்து கோட் பேஜஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அண்ட் இன்ஸ்டாகிராமில் இது ரொம்ப காமன். இந்த மாதிரி சின்ன சின்ன கோட்ஸ் பார்த்துட்டு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி பேசுறது, சின்ன சின்ன கோட்ஸ் போட்டு நீங்கள் மோட்டிவேட் ஆகிற மாதிரி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒன்லைன் கோட்ஸ் பார்த்துட்டு ஷார்ட் கோட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து மோட்டிவேட் ஆகிற பர்சன் நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ அவ்வளோவா பிடிக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் உங்களுக்கு வந்து யாராச்சும் ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்து ஆனால் நீங்கள் அந்த மோட்டிவேஷன் கேட்டதுக்கப்புறம் தான் ஒர்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பிகாஸ் இன்றைக்கி நம்ம பேச போகிறது எல்லாமே வந்து அபவுட் அட்வைசஸ். அது வந்து பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பட் டீப் டவுன் அது வந்து உங்களை டெஸ்ட்ராய் தான் பண்ணிகிட்ருக்கு. அண்ட் வந்து இப்போ நிறைய மோட்டிவேஷன் கோட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ஸ்டன்ட் மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் ஆனால் டீப் டவுன் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் ஒரு பாசிட்டிவ் எஃபர்மேஷன்ஸ் சொல்லி உங்களுக்கு நான் அதை என்னன்னு சொல்கிறேன். அண்ட் வேர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கூட நம்ம யோசிக்காமல் மற்றவங்களோட சுச்சுவேஷன்ஸையோ இல்லை மற்றவங்களோட இமோஷன்ஸையோ புரிஞ்சுக்காம ஈஸியாக விட்டுருவோம் அந்த அட்வைஸஸ்லாம். என்னன்னு பார்ப்போமா? பட் பிஃபோர் தட் நான் சொல்லிக்கிறேன், நான் இங்கே எதுவுமே கோவமாக பேசல, நான் யாரோட ஐடியாஸுமே வந்து கேன்சல் பண்ணல. லைக் நான் யாராச்சும் இப்போ ஒரு கோட் சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் அதை வந்து தப்பு சொல்லலை. பட் ஐம் ஜஸ்ட் கொஸ்டினிங், ஏன் பண்ணுறீங்க which is not appropriate அந்த சிச்சுவேஷனில் அப்படின்னா don't do it. because you know what, bad advices வந்து எப்பவுமே வந்து அப்படி க்ரூவலாக தப்பான அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சே வராது. சம்டைம்ஸ் அது பார்க்குறதுக்கு வந்து குவைட்டாக மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும். பட் இட் இஸ் அ பேட் அட்வைஸ். கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்க்கு போயிடலாம். ஜஸ்ட் பி பாசிட்டிவ். இது எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க, எத்தனை பேர் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க? இதுதான் வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் ஒன். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் வித் திஸ், ஜஸ்ட் பி பாசிட்டிவ். இந்த சென்டென்ஸ் வந்து எல்லா கான்வர்சேஷனும் எண்ட் பண்ணும். இது சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யாராச்சும் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு கஷ்டம் சொல்கிறாங்க அப்படின்னா just be positive அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்க. ஸோ it actually ends the conversation and it doesn't support them. இது எப்படி தெரியுமா? we're not helping them, we're just avoiding. like அவங்க ஏதாச்சும் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரகிள் சொல்கிறாங்க, ஓகே, somebody is saying they're struggling so much அப்படின்னு சொல்லும்போது just be positive அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து it's not at all appropriate. and அது எந்த ஹெல்ப்புமே பண்ணாது. ஏன்னா பீப்புள் சொல்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. see, positivity is not emotional strength. emotional honesty is telling someone to be positive. அதாவது இப்போ ஒருத்தர் கால் உடைஞ்சிருக்கு இல்லை கால் அடிபட்டிருக்கு அப்படின்னா பாசிட்டிவாக இரு அப்படின்னு சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? ஜஸ்ட் வாக் இட் ஆஃப், அப்படியே அந்த காலையில் நடந்து அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ when they're struggling, நீங்கள் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது இஸ் ஃபார் பெட்டர்னு நினைக்கிறேன். சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட் சொல்கிறேன். திஸ் அட்வைஸ் ஆக்சுவலி ட்ரெயின்ஸ் பீப்புள் டு சப்ரஸ் தேர் இமோஷன்ஸ். அண்ட் சப்ரஸ்ட் இமோஷன்ஸ் வந்து அப்படியே டிஸப்பியர் ஆகாது. யூ நோ, ஐவ் ஆல்ரெடி டோல்ட் இன் மை ப்ரீவியஸ் வீடியோ நினைக்கிறேன். சப்ரஸ் ஒரு விஷயம், ஒரு இமோஷனை சப்ரஸ் பண்ண இட்ஸ் டேஞ்சரஸ். ஸோ சப்ரஸ்ட் இமோஷன் எப்படி வெளியில் வரும்? கில்ட்டாக வரும், ஆங்ஸைட்டியாக வரும், க்ரீஃபாக வரும். ஸோ இட்ஸ் நாட் குட். ஸோ இப்படி தான் பீப்புள் வந்து உள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி தேர் ட்ரௌனிங், பட் ஆனால் சிரிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் கேட்டு வந்து சப்ரஸ் ஆக்கி இதுதான் வந்து முடிவு. சிம்பிளாக சொல்லணும்னா, பாசிட்டிவிட்டி ஒர்க் ஆகுது அப்படின்னா ஏன் தெரப்பிக்கு வராங்க பீப்புள்? தெரப்பின்னு ஒரு விஷயமே வந்து ஃபார்ம் ஆயிருக்காதே ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட் திங் இஸ் எவ்ரிதிங் ஹேப்பன்ஸ் ஃபார் அ ரீசன். இந்த சென்டென்ஸ் வந்து யூஸ்வலி யார் தெரியுமா சொல்வா? யாராச்சும் ஒருத்தவங்க பெயினில் இருக்காங்க, பட் தே அன்கம்ஃபர்டபுள் இன் பெயின் அப்படின்னா அந்த மாதிரி பர்சன்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு ஃப்ரேஸ்ன்னு சொல்லலாமா? எவ்ரிதிங் ஹேப்பன்ஸ் ஃபார் அ ரீசன்னு சொல்லும் போது இட்ஸ் லைக் ரஷ்ஷிங் டு ஹீலிங். அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் அவங்களுக்கு. சீக்கிரம் ஹீல் ஆகணும். எனக்கு வந்து இப்போ இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு, இந்த பெயின் எனக்கு வந்து பிடிக்கல, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இந்த பெயின்லேருந்து நான் வெளியில் போகணும் அப்படின்னா ஓகே, இது நடந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு போகிறது.
பட் ரியாலிட்டி என்ன தெரியுமா? நாட் எவ்ரிதிங் இஸ் a lesson, நாட் எவ்ரிதிங் இஸ் மீனிங்ஃபுல், சம் திங்ஸ் ஆர் ஜஸ்ட் அன்ஃபேர். இது நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் நீங்கள் போயிட்டு யாருக்காச்சும் தேர் இஸ் ரீசன் திஸ் ஹேப்பன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது எப்படி ரிசீவ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் குவாய்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கோ, இப்போ நடந்த விஷயத்தை நீ குவாய்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சவுண்ட் ஆனாலும் இது ஏன் ஹார்ம்ஃபுல் அப்படின்னா அவங்க வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, மீனிங் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு லாஸ் நடக்குது அப்படின்னா அந்த லாஸை ப்ராசஸ் பண்ணாமல் அதுக்கு பின்னாடி இருக்க மீனிங்கை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, which is not good because grief doesn't need wisdom quotes. அதுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் விட்டிங்க, ஒரு ஹீலிங் ஸ்பேஸ் விட்டிங்க அப்படின்னாவே everything will get better, everything will be okay. அதை விட்டுட்டு everything happens for a reason, இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் யோசிங்க கண்டுபிடிங்க அப்படின்னா இது I don't think this works. பெயின் வந்து எப்பவுமே ஒரு பர்பஸ், ஒரு ரீசன், ஒரு மீனிங்கோடவே எல்லாம் வராது. எந்த விஷயமும் எல்லா விஷயமும் ஒரு பர்பஸ் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கும், அப்படி கிடையாது. இட்ஸ் ஜஸ்ட் அ ஃபெயிலியர். நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அந்த லாஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, தென் ஹீல் அண்ட் தென் மூவ் ஆன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் யூ அட்ராக்ட் வாட் யூ திங்க். This is the most controversial part. You attract what you think அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது it may sound like நீங்கள் அவங்கள போட்டு எம்பவர் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்கள பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். But you know what? You're just blaming them. இந்த விஷயம் like in the sentence it secretly blames them. If thoughts create reality, then explain trauma, explain abuse, explain illness, explain loss. இந்த ஒரு சென்டென்ஸ் என்ன தெரியுமா பண்ணுது? திஸ் பிலீஃப் என்ன தெரியுமா பண்ணுது? மனுஷங்கிட்ட நீங்கள் போய் இந்த பிலீஃபை சொல்ல அவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னா நான் ஒரு வேளை தப்பாக நினச்சனும், என்னோட தாட்ஸ் தப்பாக இருக்கிறதால தான் எனக்கு தப்பான விஷயங்கள் நடக்குதோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. திஸ் இஸ் நாட் எம்பவர்மெண்ட். ஓகேவா? இது வந்து எம்பவர்மெண்ட் மாதிரி உங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்க தெரிஞ்சாலும் திஸ் இஸ் நாட் எம்பவர்மெண்ட். இது வந்து ஷேமை வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி மேலே அப்படி டிஸ்கியூஸ் பண்ணி வச்ச மாதிரியான ஒரு விஷயம் தான். சி, மைண்ட் செட் இஸ் ரியலி இம்பார்ட்டன்ட், நான் அது இல்லைன்னு சொல்ல. பட் மைண்ட் செட் டஸ் நாட் கண்ட்ரோல் எவ்ரிதிங். இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். லைஃப் இஸ் நாட் அ விஷன் போர்ட். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு அது அப்படியே ரியாலிட்டியாக வர அளவுக்கு அண்ட் வந்து உங்கள் தாட்ஸ் உங்கள் சஃபரிங்ஸை கொண்டு வரலைன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ இந்த மாதிரியான சென்டென்ஸ்லாம் ப்ளீஸ் ஸ்டாப் யூஸிங். நெக்ஸ்ட் ஒன் இஸ் hustle now, rest later. இதை வந்து நான் நிறைய கேட்டிருக்கேன், நிறைய யூடியூப் சேனல்ஸ்லையும் பார்த்துருக்கேன், நிறைய கிரியேட்டர்ஸும் சொல்லி பார்த்துருக்கேன். You guys think it is okay to tell people not to rest and அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணி ஹசில் பண்ணுங்கள், you can take rest later அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஃபேரான திங்காக, ஒரு குட்டான திங் நீங்கள் நினைக்கிறீங்களா? This advice has actually ruined, okay, I repeat, it actually ruined the generation's relationship with rest. People are exhausted, okay va, people வந்து exhaust ஆறாங்க ஹசில் பண்ணிட்டு, and they also feel guilty about it because நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லி வச்சதால தான். நீ வந்து ஹசில் பண்ணிவிட்டு அதுலேருந்து வர ரிவார்டை வந்து ரெஸ்ட்டாக எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் ரெஸ்ட் இஸ் நாட் அ ரிவார்ட் ஃபார் யுவர் சக்ஸஸ், இட் இஸ் அ ரெக்வயர்மெண்ட் ஃபார் யுவர் சர்வைவல். நீங்கள் டெய்லி சர்வைவ் பண்ணுறதுக்கே ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் எப்படி, இதை வந்து நல்லா அழுத்தமாக தெரிஞ்சுக்கோங்க. பர்ன் அவுட் இஸ் நாட் ஆம்பிஷன், இட்ஸ் அ வார்னிங் சைன். எப்படிப்பட்ட சொசைட்டியில் தெரியுமா இருக்கும்? வி லிவ் இன் அ சொசைட்டி வேர் பீயிங் பிஸி, ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப இம்ப்ரெசிவ் திங்காக பார்க்குற அளவுக்கு இருக்கிறாங்க, பார்க்குற மாதிரியான சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம். பட் நோ ஒன் டாக்ஸ் அபவுட் அவங்களுக்கு நடக்கிற அந்த ஆங்ஸைட்டி, நம்னஸ், பர்ன் அவுட் அண்ட் தட் எம்டினஸ் தட் ஃபாலோஸ். அவங்களுக்குள்ளே இவ்வளவும் இருக்கும் when you hustle more and rest less. If your success costs your mental health, it's too expensive. அதை நீங்கள் பண்ணுறதுக்கு குவாய்ட்டாக உங்கள் மென்டல் ஹெல்த்தை நீங்கள் வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கிறது இஸ் ஃபார் ஃபார் பெட்டர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இஃப் தே வாண்டட் டு தே வுட். இது எத்தனை பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க? இஃப் தே வாண்டட் டு தே வுட் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கேட்டிருக்கேன், நான் நிறைய பார்த்துருக்கேன். This one actually sounds confident but lacks empathy. Sometimes people choose not to show up, okay va? But sometimes people really can't show up. So either நீங்க வெச்சிட்டு you can't say if they wanted to they would know. It depends on the situation, it depends on the people,
இட் டிபெண்ட்ஸ் ஆன் ஸோ மெனி ஃபேக்டர்ஸ். ஸோ நீங்கள் ஜென்ரலாக கான் சே திஸ் சென்டென்ஸ்ன்னு நினைக்கிறேன். வாண்டிங் அண்ட் பீயிங் ஏபிள் ஆர் நாட் த சேம். ஓகே, எல்லாருமே இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க ஷோ அப் பண்ணல அப்படின்னா நாட் எவ்ரி ஒன் டசன்ட் வாண்ட் டு ஷோ அப். லைக் எப்படி சொல்லலாம், இப்போ 2 பர்சன் வச்சுக்கோங்க. ஒருத்தர் 2 பேரும் நீங்கள் வர சொல்லியிருக்கீங்க, ஒருத்தர் வரலை, 2 பேருமே வரலைன்னு வச்சுக்கலாமா? ஓகே, இப்போ நீங்கள் 2 பேர் வச்சுக்கோங்க, 2 பேரும் வர சொல்லியிருக்கீங்க, 2 பேரும் வரலை அப்படின்னா அதுக்கு ஒருத்தருக்கு வந்து வர வேண்டான்றதால வராமல் இருந்திருக்கலாம். பட் இன்னொருத்தர் வந்து ஹீ மைட் ஹவ் ஃபேஸ் சம் பேட்டில்ஸ், பட் அது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அது உங்களுக்கு தெரிய வேண்டான்னு இருந்திருக்கலாம், அதனால அவங்க வராமல் இருந்திருப்பாங்க. ஸோ இஃப் தே வாண்டட் டு தே வுட்ன்றது வந்து ஒரு இன்அப்ரோப்ரியேட்டான ஒரு சென்டென்ஸ்ன்னு தான் நான் சொல்வேன். இன் ஜென்ரல் என்ன இதெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க, என்ன இதெல்லாம் தாண்டி அவங்க வர முடியல அப்படின்றது டிபெண்ட்ஸில். ஃபைனல் ரியாலிட்டி செக் என்ன அப்படின்னா, we don't need louder advices, we just need kinder conversations தான் சொல்வேன். இந்த மாதிரியான அட்வைசஸ் வந்து ஈஸியாக யாருனாலுமே வேணாலும் கொடுத்துட்டு போயிடலாம். பட் nobody will sit and have a conversation with you. கைண்டான ஒரு காமான கான்வர்சேஷன் ரேர். ஸோ பிஃபோர் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கோட் அனுப்புறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஆஸ்க் யுவர் செல்ஃப், டஸ் திஸ் சப்போர்ட் தெம், ஆர் வந்து அவங்கள இது சைலன்ஸ் பண்ணிடுமா, இல்லை அவங்களுக்கு ட்ராமா க்ரியேட் பண்ணுமா, இல்லை அவங்க மென்டல் ஹெல்த் ஸ்பாயில் பண்ணுமா? ஜஸ்ட் pause and think for a minute. Motivation without empathy is actually harm. So let's stop collecting advice and start understanding human nature ன்னு தான் நான் சொல்வேன். So if you like this video, don't forget to like, share and subscribe. But இதே உங்களுக்கு part 2 வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், because there are a lot of other advices நான் ரிசீவ் பண்ணுறது கேட்டிருக்கிறதுன்ட்டு இன்னும் நிறைய இருக்குது. If you want, we can decode them and just அதுக்கு பின்னாடி என்ன ஆகும் ஹியூமன் ஸ்கேல், இது நீங்கள் எப்படி சொல்லலாம், இப்படி சொல்ல வேண்டாம் அப்படின்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா you can also comment me for part 2 of this video. I will definitely make a video on it. And உங்களுக்கு வேறு எந்த வீடியோ வேணும்னாலும், எதை பற்றி பேசணுன்னாலும், anything you can comment me down so that I will know that you guys are watching, you guys wanted to know so many things from me அப்படின்ட்டு. That's it for today. Thank you so much for watching this video till the end. Thank you. Hello. அரே சேட் ஆகிற மாதிரி இருக்குது. என் மண்டல இன்னைக்கு ஸ்பாயில் பண்ணிடுச்சு. என் மண்டை இன்னைக்கு. இப்போ இந்த நாட் இருக்குல்ல, இந்த நாட், திஸ் நாட் எடுக்கிறதே கஷ்டம். அப்படிக்குமே நான் இந்த ஹேர் ஸ்டைல் போட்டேன். இருக்குன்னே எனக்கு சத்தியமாக தெரியல, ஆனால் டல்லாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால இன்னைக்கு வீடியோ நான் வந்து ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ப்ளூபர்ஸ்லாம் பெருசாக போகும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து சின்னது தான். இந்த ஹேருக்குன்னே நான் வந்து ஒரு 1/2 hour ஸ்பெண்ட் பண்ணேன். பட் ஸ்டில் இதுக்கு தான் எனக்கு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணவே பிடிக்காது. யாரால என் கூட ரிலேட் பண்ணிக்க முடியும்? கேட்குதான்னு கூட தெரியல. யாரெல்லாம் என் கூட ரிலேட் பண்ணிக்க முடியும்? இதனால தான் எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணவே பிடிக்கல. ஒன்று செட் ஆகாது, நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்காது. இன்னொன்று நம்ம ஹேருக்கு செட் ஆகாது. இப்போ நான் வந்து இது எடுக்கவே பிச்சு தான் எடுக்கணும் என்னுடைய. ஸோ இது வந்து என் ஹேருக்கு செட் ஆகாது. இன்னொன்று வந்து நம்ம எப்பயுமே போடுறத போட்டோன்னா ரொம்ப கேஷுவலாக இருக்கும். இங்கே இந்த இவனுங்க வேற சத்தம் போட்டு தொலைகிறாங்க. நேற்றெல்லாம் ஒன்றுமே இல்லை, முந்தா நேற்றுலாம் ஒன்றுமே இல்லை. வீடியோ எடுக்காதப்பெல்லாம் ட்ராப் டெட் சைலன்ஸாக இருக்கும் எங்கள் வீடு. ஆனால் இப்போ பாருங்கள, இன்னைக்கு யார் மூஞ்சில் முழிச்சனும், என்னத்தை பண்ணணும், என்னவோ கருது. சாரியான